எல்லோ பைட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்டை நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். 2021ஓட எண்டில் இருக்கும். சீக்கிரமே நம்ம 2022க்குள்ளே ஸ்டெப்புன்னு ஆக போகிறோம். ஸோ நியூ இயர்னாலே நியூ இயர் கோல்ஸ் இருக்கும், நியூ இயர் ரெசல்யூஷன்ஸ் இருக்கும். ஆனால் அது எல்லாம் நம்ம இயர் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுறோமான்னு கேட்டால் டவுட்டு தான். ஸோ நம்மளோட நியூ இயர் கோல்ஸ், நியூ இயர் ரெசல்யூஷன்ஸ், டே டு டே ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் ஒரு ஆர்கனைஸ்டாக கொண்டு போகிறதுக்கு நமக்கு ஒரு பிளானர் கண்டிப்பாக தேவை. அப்படி ஒரு ப்ராடக்டை தான் நம்ம இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸ்பேஸ் அண்ட் பியூட்டி பிராண்டோட 2022 பிளானரை நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணலாம். இந்த பிளானரோட அவங்க கூட நிறைய ஃப்ரீபீஸ் பண்டில்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே இப்போ நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். ஸோ இது ஒரு ஒன் ஆஃப் த பெஸ்ட் பிளானர்னு நான் சொல்லுவேன். பிகாஸ் 2020 அண்ட் 2021 லாஸ்ட் 2 இயர்ஸ் இந்த பிளானர்ஸை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு இந்த 2022ஓட இந்த பிளானரை நான் உங்களுக்கு சஜஸ்ட்டும் பண்ணுறேன். வாங்க நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ எவ்ரி இயர் இவங்க ஒரே டைப் ஆஃப் டிசைன்ஸ் பிளானர்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஒவ்வொரு இயரும் நியூ டிசைன்ஸில் கொடுப்பாங்க. ஸோ இந்த இயர் என்னென்ன டிசைன்ஸ் நியூவாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, என்னென்ன நியூ அடிஷன்ஸ் பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். இதுதான் ஸ்பேஸ் அண்ட் பியூட்டி பிராண்டோட 2022 பிளானர் அண்ட் பண்டில். ஸோ நமக்கு பிளானரோட சேர்த்து இவ்வளோ திங்ஸ் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்னென்னு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதுதான் 2022ஓட பிராண்ட் நியூ பிளானர். 2022க்கு 2 கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. ஒன்று பிளாக், இன்னொன்று பிங்க். நான் சூஸ் பண்ணியிருக்கிறது பிளாக் கலர். ஓகே, இந்த பிளானரோட ஃப்ளிப் த்ரூவை நம்ம அப்புறமா பார்க்கலாம். இப்போ பண்டிலில் இன்னும் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த பிளானரோட நமக்கு கிடைக்கிறது த அல்டிமேட் ஸ்டிக்கர் புக். ஸோ இந்த ஸ்டிக்கர் புக்ஸில் என்ன கைண்ட் ஆஃப் ஸ்டிக்கர்ஸ் வேணாலும் இருக்கும். இட்ஸ் லைக் நம்ம டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு ரிலேட்டடாக நம்ம என்ன ஃபுட் சாப்பிட்றோம். ஸோ இது எதுக்குன்னா நம்ம பிளானர்ஸை ரொம்ப ஃபன் ஃபில்டாக ஆக்கிறதுக்காக இந்த ஸ்டிக்கர்ஸ் புக் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு எம்டி நோட் கொடுத்துருக்காங்க. ஒரு பாக்கெட் பிளானர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி ரீகால்ஸ் மாதிரி இருக்குது. அதுக்கு கோல்ஸ், ஈவெண்ட்ஸ். ஸோ இந்த பிளானரோட அப்படியே மினியேச்சர் வேர்ஷனாக இதை பாக்கெட் பிளானர் மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த இயரில் அடிஷனாக இவங்க ஸ்லாம் புக் ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க பண்டிலில். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டேரபிள் டு டூ லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது ஒரு ஸ்மால் பாக்கெட் எம்டி நோட் புக். எகெயின் ஒன் மோர் ஷார்ட் நோட்ஸ். நமக்கு திஸ் டைம் இன்னொரு அடிஷனாக நமக்கு ப்ளே கார்ட்ஸும் இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ளே கார்ட்ஸ் 2022 பண்டிலோட ஸ்பெஷல் அடிஷன்னே சொல்லலாம். ஒரு டெஸ்க் கேலண்டர் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேலண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வார்ம் சட்டில் கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சின்னதாக இல்லாமல் மீடியம் சைஸில் நமக்கு இங்கே தேவையான நோட்ஸ் எழுதுகிற அளவுக்கு நமக்கு ஸ்பேசஸோடு கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் ஒரு வால் கேலண்டரும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வால் கேலண்டரும் பார்த்தீங்கன்னா டெஸ்க் கேலண்டருக்கு சிமிலரான கலர்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப ப்ரெட்டியாக இருக்குது இது. நெக்ஸ்ட் இந்த 2022ஓட எனக்கு ரொம்ப பிடிச்ச அடிஷன் எதுனா வீக்லி பிளானர். ஸோ இது டேரபிள் ஃபார் 52 வீக்ஸுக்கும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் ஒரு ஸ்க்ரன்ச்சி, ஒரு மொபைல் ஹோல்டர் அண்ட் யூகோ கேர்ள்னு போட்ட பேட்ச், ஒரு லேப்டாப் ஸ்கின்னும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக ஒரு போஸ்ட் கார்டு அண்ட் ஒரு புக் மார்க்கும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுவுமே யூஸ்வலாக இல்லாமல் எல்லாமே ஒரு ப்ரெட்டி கலர்ஸில் பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷன், பிங்க் அண்ட் கோல்ட் காம்பினேஷன், ஒரு வார்ம் கலர்ஸில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது நமக்கு பார்க்கவே ஆசையாக இருக்கும். டெய்லி நம்ம ஆர்கனைஸ் பண்ணி நம்ம லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு இந்த பண்டில் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். இது லாஸ்ட் இயர் என்னோட பிங்க் பிளானர், திஸ் இயர் என்னோட பிளாக் பிளானர். ஸோ லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இவங்க கொஞ்சம் பெரிய சைஸ் பிளானராகவே இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிளானரோட டீட்டெயில்டு ஃப்ளிப் த்ரூவை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.